ஹலோ எவ்ரிவன், நான் தான் சந்துரு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிற ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இது எங்கே இருக்குதுன்னா ரஷ்யாவில் இருக்குது. இந்த ரஷ்யாவில் இருக்கிற இந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்குறோம். அதாவது ரொம்ப அங்கே இருக்கிறதுலே ரொம்ப சுற்றுலா பயணிகள் அதிகமாக போய் பார்க்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சி தான் இந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சி. அதாவது இது அந்த இருக்கிறதுலே ரொம்ப உயரமாகவும் ரொம்ப காடு மலை இந்த மாதிரி நிறைய பிளேஸ் இருக்கிற ஒரே இடம் அந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சி தான் சொல்கிறாங்க. அதாவது இந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சியில் ரொம்ப அதிகமாக, அதாவது ஒரே ஒரு நீர்வீழ்ச்சி கிடையாது. அதாவது அங்கே நிறைய இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட சுமார் 50 நீர்வீழ்ச்சி பக்கமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடம் தான் இந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சி. இங்கே இது எங்கே இருக்குதுன்னா, அதாவது ரஷ்யாவில் 70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது வடக்கு ஒசேஷியா அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சி இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நீர்வீழ்ச்சி அங்கே இருக்கிறது அதாவது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருந்தது தான் இந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சி. அப்போ எந்த ஒரு டூரிஸ்ட்டோ இந்த மாதிரி மேக்ஸிமம் அங்கே யாரும் அதிகமான பீப்புள்ஸ் யாரும் போனதில்லை. ஆனால் அந்த 13 வருஷத்துக்கு அப்புறம் இதுக்கப்புறம் தான் எல்லோரும் டூரிஸ்ட்டு எல்லாமே ரொம்ப அந்த இடம் ஃபேமஸ் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே அதாவது இந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்கு 2002 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ கிட்டத்தட்ட, அதாவது கால்மடன் அப்படின்னு சொல்கிற, அதாவது கர்மடன் அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த ரூட் வழியாக கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா 2002க்கு அப்புறம் என்னாச்சுன்னா, அதாவது கொல்கா பனிச்சரிவு அப்படின்னு சொல்கிற ஒரு பனிச்சரிவு மூலமாக என்னாச்சுன்னா அங்கே அங்கே போகிற ரூட் ஃபுல்லாக அழைச்சிப்படுது. அது ரொம்ப பெரிய பனிக்கட்டின்னு சொல்கிறாங்க. அந்த ரொம்ப பெரிய பனிக்கட்டி சாய்ந்ததுனால அங்கே அந்த போகிற ரூட் ஃபுல்லாக அடைச்சிருச்சு. அதனால் அந்த வழியாக ரூட்டில் போக முடியாது. அதுக்கு பதிலாக தான் இந்த மிடாக்ராபின் பள்ளத்தாக்கு அப்படிங்கிற அந்த வழியாக தான் அந்த நீர்வீழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் நீளம் உள்ள இந்த ரோட்டில் தான் போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சி இருக்குதுல்ல, அதுக்கு அந்த இடம் எப்படி இருக்கும்னு பார்த்தா ரொம்ப பச்சை பசையேறுன்னு ஆல்பைன் புல்வெளிகள் இருக்குல்ல, அந்த மாதிரி புல்வெளிகளாகவும், அதாவது ஒத்தையடி பாதை, அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பூங்காவுக்கு போனோம்னா அதாவது ஃபுல்லாக கண்ணு இந்த திசை பூரா வெறும் புல்வெளியாக இருக்கும். அதில் ஒத்தையடி பாதை, அதாவது நடந்து போகிற மாதிரி அதாவது மலைகளில் நடந்து போகிறோம்ல காட்டுக்குள்ளே, அந்த மாதிரி ஒற்றையடி பாதையாக எப்படி இருக்கும், அது அந்த மாதிரி பாதைகள், அதாவது நீர்வீழ்ச்சிகள், அதை சுற்றியும், அதாவது அந்த இடத்த சுற்றியுமே இருக்கிற ரொம்ப ரொம்ப உயரமான மலைகள், அதுவும் பனிக்காலத்துலாம் பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கிற பிளேஸ் தான் சொல்கிறாங்க அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த நீர்வீழ்ச்சி வரதுனால பார்த்திங்கன்னா நதிகள் இருக்குது இல்லைங்களா, நதிகள் அலை அலையாக வருது. அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நீர்வீழ்ச்சி, இந்த மாதிரி நிறைய பிளேஸ் அங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமூட்டுற ஒரு இடம் தான் அந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது கிட்டத்தட்ட 3000 அடி உயரத்தில் இருக்கிற பனிப்பாறைகள்ல இருந்து கொட்டுற நீரோடைகள், அந்த மாதிரி அந்த நீரோடைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது அங்கே டிஜ்மாரா பிக் அப்படிங்கிற ஒரு பனி மலை இருக்குது. அதிலிருந்து தான் அதில் அங்கேருந்து அந்த பனிக்கட்டிகள் உருகிறதுனால தான் அந்த உருகிற நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த நீர்வீழ்ச்சிகளாக இந்த மிடாக்ராபின் மலையில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் எத்தனை கிட்டத்தட்ட 50 நீர்வீழ்ச்சிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் 15 பெருசு, ரொம்ப பெரிய பெரிய நீர்வீழ்ச்சிகள், அந்த மாதிரி 15 பெரிய நீர்வீழ்ச்சிகள், 7 காய்ஞ்சது, அதாவது பருவத்தை பொறுத்து. வெயில் காலமாக இருந்தால் அதில் தண்ணி வராது, வெறும் வறண்டு போய் இருக்கும். மழைக்காலத்தில் நீர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அப்புறம் எப்பவும் நிற்காத நீர் ஊற்றிக்கிட்டே இருக்கிறது, அதாவது குற்றாலம் நீர்வீழ்ச்சி நிற்காம தண்ணி வந்துகிட்டே இருக்கிறது. ஒரு 8 நீர்வீழ்ச்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதாவது இந்த நீர்வீழ்ச்சிகள்லாம் கிட்டத்தட்ட அதுக்கு ஒவ்வொரு நீர்வீழ்ச்சிகளுக்கும் சொந்தமான பேர் வச்சுருக்காங்க. அது எப்படின்னா, அதாவது தகாடன் அப்படின்னா அதாவது பறக்கும் நீர்வீழ்ச்சி, ஜிகாலன் அது ரொம்ப பெரிய ஐஸ் கட்டி, அதாவது பனிக்கட்டியாக அந்த நீர்வீழ்ச்சியில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கிறிஸ்டல், அப்புறம் பச்சை, இந்த மாதிரி நிறைய பேர் அந்த மிடாக்ராபின் நீர்வீழ்ச்சிக்கு பேர் வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜிகலன் நீர்வீழ்ச்சின்னு இருக்குதுன்னு சொன்னோம் இல்லைங்களா,
அந்த ஜிகலன் நீர்வீழ்ச்சி என்னன்னா, இருக்கிறதுலயே ஐரோப்பாவிலேயே வந்து ரொம்ப பெரிய நீர்வீழ்ச்சின்னு சொல்றாங்க. அதாவது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய நீர்வீழ்ச்சி தான் அந்த ஜிகலன் நீர்வீழ்ச்சி. பனிப்பாறைக பனி எப்படி சொல்றது? பனியா கொட்டக்கூடிய நீர்வீழ்ச்சி. அந்த மாரி அது வந்து ரொம்ப பெருசு. ஐரோப்பாவிலேயே ரொம்ப பெரிய நீர்வீழ்ச்சின்னு சொல்றோம். அதுல வந்து இந்த ஜிகலன் நீர்வீழ்ச்சி என்னன்னா, இது ரொம்ப வந்து கிட்டத்தட்ட 750 மீட்டர் அடிக்கு உயரத்துக்கு மேல வந்து இந்த நீர்வீழ்ச்சிகள் அதிகமா வந்து இருக்கக்கூடிய ஒரே ஐரோப்பாவோட மிகப்பெரிய நீர்வீழ்ச்சின்னு சொல்றாங்க. இந்த மாரி அந்த அந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா, இந்த மலைமுகடுகள், இந்த நீரோடைகள், இந்த மாரி நெறைய வந்து எக்ஸைட்டிங்கான பிளேஸ் தான் இந்த மிராடை நீர்வீழ்ச்சி. இந்த மாரி இந்த மிடாரக்ளாபின் நீர்வீழ்ச்சி வந்து இது ரொம்ப பெருசுன்னு சொல்றாங்க. அது வந்து ரொம்ப ஃபேமஸு. அதனால எல்லாரும் டூரிஸ்ட் போறவங்க எல்லாமே அந்த பக்கம் போய் அதாவது ரஷ்யா பக்கம் போனீங்கன்னா, இந்த நீர்வீழ்ச்சி போய் பார்த்துட்டு வரலாம். ஓகே நண்பர்களே. மீண்டும் ஒரு நாளைக்கு வந்து முக்கியமான தகவலுடன் நாளைக்கு பார்க்குறேன். தேங்க் யூ.